ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான மஞ்சள் பால் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். மஞ்சள் பால் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக 2 துண்டு மஞ்சள் எடுத்துக்கலாம். அதை ஃபஸ்ட்டு தோல் சீவிக்கலாம். 2 பீஸ் மஞ்சளையுமே நம்ம தூள் சீவி எடுத்துட்டோம். இப்போ அதை ஒரு கிரேட்டர் எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த அளவு துருவின மஞ்சள் கிடச்சிருக்கு. அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம திருவி வச்சுருக்க மஞ்சளை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடரும் 1 டீஸ்பூன் சித்திரத்தை தூளும் சேர்த்துக்கலாம். சித்திரத்தை வந்து வேறாக கிடைக்கிது, அதை வாங்கி நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இல்லாட்டி பவுட்ராகவே கிடைக்கிது, அது வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மஞ்சள், சித்திரத்தை, மிளகு எல்லாமே கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட 2 கப்பு நான் பால் சேர்த்துக்கிறேன். இது தாராளமாக 3 பேருக்கு சர்வ் பண்ணலாம். இதை நல்லா கொதிக்கட்டும். பால் பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட 3 டேபிள் ஸ்பூன் நான் பனங்கல்கண்டு பொடி சேர்த்துக்கிறேன். பனங்கல்கண்டு கல்கண்டாக இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே சேர்த்து கொதிக்க விட்டுருங்க, அப்போ தான் ஈஸியாக கரையும். பனங்கல்கண்டு பொடி சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு இதை ஒரு வடிகட்டி எடுத்து பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு கரண்டி எடுத்து அந்த மசாலா பொடி இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணிவிடுவோம். அப்போ தான் அதில் இருக்க நல்ல மசாலா எசன்ஸ் எல்லாம் இறங்கும். அவ்வளோதான், நம்மளோட மஞ்சள் பால் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை நம்ம கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். டெய்லியுமே இதை நைட்டு படுக்க போகிறப்ப குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த குளிர் நேரத்துக்கு குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நம்மளும் இது செஞ்சு சாப்பிட்டுட்டு படுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.